ஹே கைஸ், இந்த வீடியோவில் அரப்பைமா வாங்கலாமா வேண்டாமா, எங்கே வாங்கலாம், பெஸ்ட் ப்ரைஸ், அப்புறம் அதோட கேர் அண்ட் மெயின்டெனன்ஸ் பற்றி சொல்கிறேன். நான் யூஸ் பண்ணுற ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பற்றியும் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய ப்ரிடேட்டர் ஃபிஷ் பற்றி தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் என்னோட டர்ட்டில். இதை பற்றி நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காட்டி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துருங்க. இந்த டேங்க்கில் தான் நான் அரப்பைமா வச்சுருக்கேன். எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ் இல்லாட்டி ஒரு பெரிய ஃபிஷ் வளர்த்தும் போது கண்டிப்பாக அதோட டாப் க்ளோஸ் பண்ணிடுங்க, இல்லாட்டி ஃபிஷ் வெளியே குதிச்சிரும். இந்த டேங்க் செட்டப் பண்ணுற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அது பார்க்காதவங்களும் போய் பார்த்துருங்க. இந்த டேங்க்கில் நான் ஹீட்டரும் ஒரு குட்டி ஃபில்டரும் மட்டும் செட் பண்ணியிருக்கேன். அரப்பைமா வாட்டர்லேருந்து ஆக்சிஜன் எடுத்துக்காது, ஸோ அதனால் அதுக்கு மோட்டர் ஆக்சிஜன்லாம் தேவையில்லை. ஸோ நீங்கள் அரப்பைமா வாங்கலாமா வேண்டாமான்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லாருமே வாங்க வேணான்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் நான் வாங்கிட்டேன். அரப்பைமா ஏன் வாங்க வேண்டாம்னு சொல்லுவாங்கன்னா, ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோயிங் ஃபிஷ், இது மேக்ஸிமம் 10 feet வரையும் வளரும். ஸோ இந்த ஃபிஷ் வாங்கணும்னு நீங்கள் ஐடியாவில் இருந்தால் ஃபஸ்ட்டு வாங்கும்போது ஒரு சின்ன டேங்க் போதும், 3 to 5 feet டேங்க் போதும். ஆனால் போக போக கண்டிப்பாக ஒரு 10 feet டேங்க்னாச்சும் வேணும். ஒரு சிமெண்ட் தொட்டி இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும் அதுக்கு. ஸோ அரப்பைமா வாங்கிறது அவங்கவுங்க விருப்பம்தான். ஃப்யூச்சரில் ஒரு 10 feet டேங்க் இல்லாட்டி சிமெண்ட் தொட்டி செட் பண்ண முடியும்னா அவங்க கண்டிப்பாக அரப்பைமா வாங்கலாம். அரப்பைமா எங்கே வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா, கேரளா சைடு அரப்பைமா ரொம்ப சீப்பாக கிடைக்கிது. அதோட மினிமம் ரேட் 3800 அவைலபிளாக இருக்குது. இன்கேஸ் நீங்கள் கேரளா போகிற மாதிரி ஐடியா இருந்தால், இல்லை கேரளாவில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் அவங்க மூலிமா கூட நீங்கள் வாங்கலாம். ஏன்னா கேரளாவில் தான் அரப்பைமா சீப்பாக இருக்கும். நான் வாங்கின அரப்பைமா 5000 வந்துச்சு. நான் இங்கே கோயம்புத்தூரில் தான் வாங்கினேன், என்னால் கேரளா போக முடியல. ஸோ இங்கேயே நான் எந்த ஷாப்பில் சீப்பாக கிடைக்குதுன்னு பார்த்து நான் வாங்கிட்டேன். பட் இன்னும் கேரளாவில் இதை விட சீப்பாக கிடைக்கும். நீங்கள் இன்கேஸ் வாங்கணுன்னு ஐடியா இருந்தால் அதுக்கு பிளான் பண்ணி வாங்குங்க. அரப்பைமா ரொம்ப ஹார்டியான ஃபிஷ். ஸோ இதுக்கு கேர் அண்ட் மெயின்டெனன்ஸ் அவ்வளோ பெருசாக ஒன்றும் தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் வாட்டர் டெம்பரேச்சர் 20 to 30 degree செல்சியஸ்குள்ளே வச்சுருந்தா போதும். அப்புறம் இதுக்கு ஆக்சிஜன் கூட தேவையில்லை. பட் நம்ம டேங்க் சுத்தமாக தெரிய ஒரு ஃபில்டர் மட்டும் வச்சுக்கோங்க. இது எல்லா வகையான ஃபீடும் எடுத்துக்கும். ஸ்டார்டிங்கில் சின்னதாக இருக்கும்போது நம்ம பெல்லட்ஸ், ட்ரை ஷ்ரிம்ப், பிளட் வர்ம்ஸ், மீல் வர்ம்ஸ் அதெல்லாம் கொடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். போக போக நம்ம சிக்கன், ஃபிஷ், ஃபீடிங் கோல்டு அந்த மாதிரி லைவ் ஃபிஷ்ஷஸும் கண்டிப்பாக கொடுக்கலாம் இதுக்கு. ஸோ இதை பொறுத்த வரையும் ஃபீடிங்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இது பெருசாக இதுக்கு நம்ம ஃபீட் அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். அதுவும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். பெருசாக இது நிறையா ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நான் வாங்கிட்டு 1 week ஆச்சு. ஒரு 1 week அது ஃபீடே எடுத்துக்கல. இப்போ தான் நான் ஹீட்டர்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபீடிங் கோல்டு அது சாப்பிட்ருக்கு. ஸோ இதுவரை அது ஹெல்த்தியாக தான் இருக்குது. நீங்களும் அரப்பைமா வாங்கணுன்னு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் கண்டிப்பாக இது வாங்குங்க. ஒரு சூப்பரான ப்ரிடேட்டர் ஃபிஷ் இது. நெக்ஸ்ட்டு நான் யூஸ் பண்ணுற ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லைவ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ். ஸோ இது லைவ் மீல் வர்ம்ஸ். 75 rupeesக்கு 100 worms கிடைக்கும். ஸோ லைவ் மீல் வர்ம்ஸ் உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பரும் ப்ளேஸும் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வேணும்னா போய் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டேங்க்கில் நான் ஃபீடிங் கோல்டு, ஃபீடிங் அப்பி, அப்புறம் லைவ் ஷ்ரிம்ப்ஸ் வச்சுருப்பேன். ஸோ இது எல்லாமே நான் ஹோல்சேலில் தான் வாங்குகிறேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஹோல்சேலில் ஃபீடிங் ஃபிஷ்ஷஸ் வாங்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் எந்த பிளேஸ்ன்னு நான் சொல்கிறேன். இது டயோ டிஸ்கவரி பெல்லட்ஸ். நான் வச்சுருக்கிறதுல மோஸ்ட்டாக எல்லா ஃபிஷ்ஷஸும் இந்த பெல்லட்ஸ் தான் சாப்பிடும். இந்த பெல்லட் சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது. ஸோ இது 1 kg பேக்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா MRP 490 இருக்கும். ஆனால் நான் ஹோல்சேலில் வாங்கினது 120 rupeesக்கு தான் இது வாங்கினேன். இதுதான் நான் யூஸ் பண்ணுற ட்ரை ஷ்ரிம்ப்ஸ். இது நான் அமேசானில் வாங்கினேன். 250 grams 300 rupees வருது. ஷ்ரிம்ப்ஸ் இதில் குட்டியாக இருக்குது, ஆனால் இது 300 rupeesக்கு ரொம்பவுமே பரவாயில்ல. உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ இதுதான் நான் ஆஸ்கருக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் இது டயோ பைட்ஸ். ஸோ இது டெட்ரா பைட்ஸை விட சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது டயோ பைட்ஸ். இது நான் சில்வர் டாலர், செவரம், அக்காராக்கெலாம் இது தான் போட்டுட்ருக்கேன். இது டயோ டிஸ்கவரியோட டர்ட்டில் ஃபுட். இது 1 kg பேக்கெட். நிறையா டர்ட்டில் ஃபுட் இருக்குது, ஆனால் இது வாட்டரை ரொம்ப அழுக்கு பண்ணுறதில்ல, நீட்டாக இருக்குது. ஸோ இதுவும் 1 kg பேக்கெட் பார்த்தீங்கன்னா 500 rupees வரும் MRP. நான் இதை ஹோல்சேல் அக்வாரியமில் 150 rupees தான் வாங்கினேன். ஸோ நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்து ஃபிஷ் வாங்குற ஐடியாவில் இருந்தால் என்ன ஃபிஷ் வாங்க போகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்க அக்வாரியமை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.